வடிவேல் பாலாஜன் பார்த்தோம். அவர் அண்ணன் வந்து விஜய் டிவில எல்லாரும் பார்த்திருப்பீங்க. லாஸ்டா பிக் பாஸ்ல வந்து விஜய் டிவி வந்து 50 லட்சம் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு பெரிய விஷயமா மக்கள் எதிர்க்க நிறைய எல்லாரும் முன்னாடியே கமல் பேசுனது ஒரு பெரிய ரீச்சபிள் ஆச்சு. நம்ம அண்ணன் சைட்ல இருந்தும் நிறைய பொருட்கள் கலெக்ட் பண்ணி கேரளாக்கு நிறைய பேர் கிளம்ப இருக்காங்க. அண்ணனை இப்ப பார்த்தோம். அண்ணனும் இதை பத்தி ஒரு 2 விஷயம் பேசணும்னு சொன்னாரு. அண்ணன் அப்படியே கேளுங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வடிவேல் பாலாஜி பேசுறேன். அதாவது இன்னைக்கு மழை வெள்ளத்தால கேரளா மாநிலமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு உறுத்தலான ஒரு விஷயமா இருக்கு, வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து அந்த மாநிலத்துக்கு அந்த மக்களுக்கு சேரும்னு சொல்லி எல்லாரும் வந்து அந்த ஃபண்டு, அப்புறம் நிறைய துணிமணிகள், அவங்களுக்கு தேவையான உணவுகள் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு டீம் நெட்வொர்க்காக நாங்கள் எல்லாமே வந்து ஃபார்ம் ஆகி மக்கள்கிட்ட போயிட்டு இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு, துணிமணிகள், அப்புறம் குழந்தைகளுக்கான விஷயம், இது எல்லாமே வந்து மருந்து முதல் கொண்டு இதெல்லாம் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி அவங்க மக்களுக்கு நாங்கள் இது தரப்போகிறோம். அதனால் நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து மறக்காமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறவங்க யாராச்சும் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் யங்கர்ஸ் வந்து இது எல்லாமே வந்து ஒரு அருமையான ஒரு விஷயமா எடுத்து பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம யூத் எல்லாருமே வந்து இது வந்து ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம எல்லாமே வந்து ஒரே மக்கள் தான். அந்த மனிதாபிமான அடிப்படையில் இவங்க வந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தயவு செஞ்சு கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சு இந்த மாதிரி யார் அவங்க கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு கேட்டு அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கேரளா மக்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள வந்து அந்த வறட்சியிலிருந்து நம்ம மீட்க பார்ப்போம். நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்தா கண்டிப்பா அவங்கள எல்லாரையும் மீட்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி. நாங்க நைட்டே இன்னைக்கு கேரளா போறோம் பெரிய ட்ரக்ல. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கலெக்ட் பண்ணோம்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க நைட்டு 10 மணிக்கு போகும்போது உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வாங்குறோம். ரொம்ப நன்றி.